வெல்கம் டு பி கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம பி கிச்சன் மாஸ்டர் ரட்சண்யா குமார் அவருடைய பர்த்டே. ஸோ எந்த வருஷமே அந்த பர்த்டே ரொம்ப சிறப்பாக அவர் செலிப்ரேட் பண்ண மாட்டார். அந்த அன்னைக்கு புது ட்ரெஸ் கூட அவர் போட மாட்டாங்க. ஸோ என் பையன் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதுனால இந்த வருஷம் சரி செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் வெளியில் போனோம். ஸோ அந்த வெளியில் போனதை தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு நீங்கள் கண்டிப்பாக லைக் கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோன்னா பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் போனோம். ஸோ இந்த ஃபோட்டோ பெசன்ட் நகர் பீச்சில் எடுத்தது தான். எங்கள் கூட எங்களுடைய மாமனார் வந்திருந்தார். கூடவே எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி வீட்டுக்கார் குழந்தையெல்லாம் போயிருந்தோம். ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் பீச்சுக்கு போகும்பொழுது நாங்கள் கொஞ்சம் இருட்டானதுக்கப்புறம் தான் போனோம். ஸோ அந்த பீச்சில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நண்டெல்லாம் வெளியில் நல்லா விளையாடிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்து குட்டி பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நாங்கள் இதை முடிச்சுட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டல் போயிட்டு அங்கே ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட் எங்கள் வீட்டுக்காருக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக கொடுத்தோம். ஸோ அந்த சர்ப்ரைஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. இது எங்கள் மாமனார், இது எங்கள் ஹஸ்பண்டோட தங்கச்சி, இது தங்கச்சி குழந்தை. இவர் தான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணார். இதுதான் எங்கள் ஹஸ்பண்ட், இது நான். பி கிச்சனில் போடுற எல்லா ஃபுட்டுமே எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி அவரோட இதுவில் தான் நாங்கள் போடுறது. இந்த ப்ரிப்ரேஷனும் எங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணுவாங்க. இது என்னோடய பையன், பேர் பெர்னார்ட் ஆர்கே. இவரோட பேரில் தான் நாங்கள் பி கிச்சன் ஆரம்பிச்சிருக்கோம். அவரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பார் எல்லாத்துலேயுமே. பாருங்கள் இந்த குட்டி எவ்வளோ அழகாக அந்த லாலிபாப் சிக்கனை சாப்பிடுதுன்னு. அவர் தான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தார். அவ்வளோதான், ஹோட்டலில் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.